tags. Only got $20 in my pocket. I'm hunting, looking for a come up. This is fucking awesome. வணக்கம் வந்தனம் நமஸ்கார் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமான இன்னைக்கான வீடியோவில் நம்ம 5 சூப்பரான மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி தான் பார்க்க போகிறோம். சூப்பர் படத்தில் எல்லாத்துலேயும் வந்து கிளைமேக்ஸில் வேற லெவல் ட்விஸ்ட் வச்சு இப்படி தான் படம் போக போகுது அப்படின்னு நினைப்பி ட்விஸ்ட் வைப்பாங்க. அதெல்லாம் இந்த மூவியில் செமையாக இருக்கும். நிறைய ட்விஸ்ட்லாம் இருக்கும் இந்த மூவிஸ் எல்லாமே. இந்த படத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் அப்புறம் அபோட்ல டெலிகிராம் சேனல் லிங்க் தரேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம். இந்த நீங்கள் வேறு ஏதாவது ஒரு மூவி ஆட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு அடுத்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணி லைக் சப்ஸ்கிரைப் பெல் ஐகான் எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணுங்க. ரொம்ப லேட் பண்ணாமல் வாங்கி பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்டில் 5th பொசிஷன் பிடிச்ச மூவி என்ன? தி ரூம் 2019 வந்து ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி IMDb 6 ரேட்டிங் கொடுத்தாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன? நம்ம ஹீரோ ஹீரோயினி ஒரு புது வீடு வாங்குறாங்க. அந்த வீட்ல எல்லா பொருளும் அடிக்க வச்சுட்டே இருக்கும்போது சீக்கிரட்டா இருக்கிற ஒரு ரூமை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரூம்குள்ள நீங்க என்ன கேட்டாலுமே கிடைக்கும். வைடூரியம், பணம், சரக்கு எல்லாமே கிடைக்குது. ரூம் வச்சு ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. ஒரு கட்டத்துல அந்த ரூமாலேயே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை என்ன? அந்த பிரச்சனைல இருந்து இவங்க எப்படி மீண்டு வெளில வராங்கன்றத இந்த படத்தோட மீதி ஸ்டோரி படம் வந்து வேற லெவல் த்ரில்லிங்கா இருக்கும். அந்த ரூமால கிடைக்கும் போது எல்லாமே ஜாலியா இருக்கும். அப்புறம் அதால பிரச்சனை வரும்போது வேற லெவல்ல இருக்கும். மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. அது தமிழ் டப்ல தான் இருக்கு. நம்ம லிஸ்ட்ல 4th பொசிஷன் பிடிச்ச மூவி என்ன? இன்ஃபெர்னோ 2016 வந்து மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி IMDb 6.2 ரேட்டிங் கொடுத்துறாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன? உலகத்துல மக்கள் எல்லாம் அதிகமாயிடுறாங்க. அதால நிறைய பிரச்சனை வருது. வில்லன் ஒரு வித்தியாசமான ஒரு வைரஸ் உருவாக்கிட்டு அது குறிப்பிட்ட டைம்ல அந்த வைரஸ் உலகம் மொத்தம் ரிலீஸ் ஆகாம செட் பண்ணிட்டு நம்ம வில்லன்ஸ் இறந்து நம்ம ஹீரோ அந்த வைரஸ் என்னன்னே தெரியாம அந்த வைரஸ் எப்படி தேடி கண்டுபிடிச்சு அந்த வைரஸை டிஸ்ட்ராய் பண்றாருன்றதான் இந்த படத்தோட மீதி ஸ்டோரி. அந்த வைரஸ் தேடி போகும்போது எல்லாம் ரொம்ப மிஸ்ட்ரியா இருக்கும். அதெல்லாம் நம்ம ஹீரோ சால்வ் பண்ணி போகும்போது வேற லெவல்ல இருக்கும். மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. படம் பார்க்கும்போது நீங்க ஒரு செகண்ட் கூட டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டீங்க. அந்த அளவுக்கு த்ரில்லிங்கா இருக்கும், மிஸ்ட்ரியாவும் இருக்கும். மிஸ் பண்ணாம இந்த படத்தையும் பாருங்க. நம்ம லிஸ்ட்ல 3rd பொசிஷன் பிடிச்ச மூவினா சீக்ரெட் விண்டோ 2004 வந்து மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி IMDb 6.5 ரேட்டிங் கொடுத்துறாங்க. இந்த படத்துல நம்ம ஜானி டெப் தான் ஹீரோ ரோல் ப்ளே பண்ணிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன? ஜானி டெப் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரைட்டரா இருப்பார். அப்பத்தப்பட்டு அவர் ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஒரு ஆள் வந்து இது ஏன் கதை, நீ என்கிட்ட இருந்து இந்த கதையை திருட்டு கிளைம் பண்ண வருவார். எங்கடா இது நான் கஷ்டப்பட்டு உன் கதையை காட்டுறான்னு வாங்கி பச்சு பார்த்தா அச்சு பிசராம அப்படியே நம்ம ஜானி டெப் எழுதின கதை மாதிரியா இருக்கு. ஹீரோ வந்து இது இவரோட கதை தான் நிரூபிக்கிறதுக்காக கடைசியில் இவரோட கதை தான் நிரூபிச்சாரா இல்லையான்றத இந்த படத்தோட மீதி ஸ்டோரி. இந்த படமும் சூப்பரா இருக்கும். நம்ம ஜானி டெப் ஆக்ஷன் சொல்லணுமா வேணாமா? வேற லெவல்ல இருக்கும். தமிழ் டப்ல இல்ல, இங்கிலீஷ்ல மட்டும் தான் இருக்கு. பட் இது ஒரு வேற லெவலான மூவி. ஜானி டெப்புக்காக இந்த படம் பார்க்கலாம். ஒரு ஆக்ஷனும் வேற லெவல்ல இருந்து. மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. நம்ம லிஸ்ட்ல 2nd பொசிஷன் பிடிச்ச மூவி என்ன? தி கால் 2013 வந்து த்ரில்லர் கிரைம் மூவி IMDb 6.7 ரேட்டிங் கொடுத்தாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன? நம்ம ஹீரோயின் வந்து போலீஸ் கண்ட்ரோல் ரூம்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. 12 வயசு பொண்ணு கிட்ட இருந்து ஒரு கால் வருது. என்னன்னா, நான் வீட்டுல தனியா இருக்கேன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நான் இருக்கேன், யாரோ கிரவுண்ட் ஃப்ளோர்ல எவனோ வந்து எனக்கு கொலை பண்ணணுன்றதுக்காக வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கேன், எப்படியாவது காப்பாத்துங்கன்னு அந்த பொண்ணு நம்ம கால் பண்ணி சொல்ல நம்ம ஹீரோயினி அந்த பொண்ணு அந்த கில்லர் கிட்ட இருந்து அந்த பொண்ணை எப்படி உயிரோட காப்பாத்துறாங்க இந்த படத்தோட மீதி ஸ்டோரி. இந்த படத்துல கிளைமேக்ஸ்ல வேற லெவல்ல ட்விஸ்ட் வச்சிருப்பான். செம்ம த்ரில்லரா இருக்கும். பட் இதுல வந்து இங்கிலீஷ்ல மட்டும் தான் இருக்கு, தமிழ் டப்ல இல்ல. பட் இது வந்து ஒரு வேற லெவலான மூவி. மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. நம்ம லிஸ்ட்ல 1st பொசிஷன் பிடிச்ச மூவினா தி 13th ஃப்ளோர் 1999 வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லர் மூவி IMDb 7.1 ரேட்டிங் கொடுத்தாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன? நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட் வந்து ஒரு டைம் மிஷின் கண்டுபிடிக்கிறான். அந்த டைம் மிஷின் மூலமா பாஸ்ட்டுக்கு போகும்போது பிரசன்ட்டுக்கு போகும்போது அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோ கிட்ட அவன் ஃப்ரெண்ட் வந்து இந்த டைம் மிஷினை பத்தி பேசிட்டு இருக்கான். மறுநாள் காலைல பார்த்து ஹீரோவோட ஃப்ரெண்ட் இறந்து போயிடறான். சாவத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்ககிட்ட தான் பேசிருக்கான். அப்ப நீ தான் இந்த இவனை மர்டர் பண்ணிருப்பான்னு நினைச்சு இவன் சந்தேக பேர்ல இவனை தேட ஆரம்பிப்பாங்க. நம்ம ஹீரோ அந்த டைம் மிஷினை வச்சு ஃப்ரெண்டை சாவடிச்சவன் யாருன்றதை தேடி போவார். கடைசியில் அந்த ஃப்ரெண்டை சாவடிச்சவன் யாருன்றது கண்டுபிடிச்சாரா இல்லையான்றத இந்த படத்தோட மீதி ஸ்டோரி. டைம் டிராவல் சீன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். 1999 வந்து சூப்பரா பண்ணிருப்பாங்க. மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. இது தமிழ் டப்ல தான் இருக்கு. அவ்வளவுதான் guys. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், என்ன பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் தட்டிடுங்க. இந்த படத்துல நீங்க டவுன்லோட் பண்ண செக் டிஸ்கிரிப்ஷன் அப்புறம் அபோட்ல டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணலாம். இந்த லிஸ்ட் நீங்க வேற ஏதாவது ஒரு மூவி ஆட் பண்ண அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எல்லாம் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், என்ன பிடிச்சா தக்காளி லைக் ஷேர் சப் எல்லாத்தையும் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான் மிஸ்டர் தக்காளி.